Hello guys, welcome back to our channel Dr. Gears. இன்னையோட டாபிக் என்ன அப்படின்னா இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது. இன்ஜின் ஆயில் வீட்டிலே எப்படி இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணலாம், ப்ளஸ் இன்ஜின் ஆயில் எப்போலாம் சேஞ்ச் பண்ணணும் அதோட டிப்ஸை பற்றி ஃபுல்லுமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்ஜின் ஆயில் எப்போலாம் சேஞ்ச் பண்ணணும் அதோட டிப்ஸை பற்றி சொல்லிடுறேன். கடைசியில் நம்ம இன்ஜின் ஆயில் எப்படி சேஞ்ச் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இன்ஜின் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா 3000 km ஒன்ஸ் எல்லாருமே சேஞ்ச் பண்ணிருப்பீங்க. அது நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம யூஸ் பண்ணுறது மோட்டோல் ஆயில், மோட்டோல் 2050. இது வந்து 200cc மேலே இருக்க பைக்ஸ் எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் தான். இது வந்து செமி சிந்தட்டிக் 5100, இது செமி சிந்தட்டிக் தான். 7100 பார்த்தீங்கன்னா ஃபுல் சிந்தட்டிக். நீங்கள் ஃபுல் சிந்தட்டிக் யூஸ் பண்ணுறதுனா ரொம்பவே பெட்டர் தான். அது ப்ராப்ளமே இல்லை, அது நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். நான் யூஸ் தான், இதுவுமே நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு. பெஸ்ட்டு 200cc மேலே இருக்க பைக்குக்கு பெஸ்ட்டு வந்து மோட்டோல் தான். இதோட இன்னொரு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெக்கமெண்ட் ஃபார் பஜாஜ் பைக்ஸ் எல்லாத்துக்குமே ரெக்கமெண்டட் தான். 200cc மேலே இருக்க பஜாஜ் பைக் எல்லாத்துக்குமே ரெக்கமெண்டட் தான். இப்போ பஜாஜில் 220, 180ccலாம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கியர் ஷிஃப்டிங்க்கு ரொம்பவே ப்ராப்ளம் இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கும் கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மோட்டோல் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. கியர் ஷிஃப்டிங் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு மோட்டோல் பொறுத்தளவுக்கு. நான் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணிருக்கேன். இப்போ வந்து எல்லாருமே 3000 km ஒன்ஸ் தான் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறீங்க. நான் இன்னொரு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னா, டச்சாகும்போது உங்கள் பைக் ரொம்பவே ட்ரையான ஃபீல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 3000 km போது உங்களோட ஆயிலோட சிந்தட்டிக் போயிடும். அதாவது என்னென்னா பிசுபிசுப்பு தன்மை ஃபுல்லுமே போயிடும். அப்படி என்ன ஆகும், அது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட இன்ஜினில் பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் தான் உங்களோட கியர் பாக்ஸு, கிளச் பிளேட்டு, உள்ளே இருக்க இன்ஜினுக்குள்ளே இருக்க எல்லா பிஸ்டன் எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்கும். 3000 km. என்னோட டிப் என்ன அப்படின்னா, ஒரு 2700 km நீங்கள் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். உங்களோட பைக்குக்கு வந்துட்டு ரொம்பவே பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்கும்னு சொல்லுவேன். ஸோ இப்போ எல்லாருமே இந்த டிப்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். டிப் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம எப்படி இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுதான் இன்ஜின் ஆயில் ட்ரைவ் பண்ணுற போல்ட்டு. இதுக்கு வந்து 14 size பாக்ஸ் ஸ்பேனர். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும் டூல் கிட் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் வீட்டிலே உங்கள் பைக்கை மெயின்டைன் பண்ணால் கண்டிப்பாக டூல் கிட் வேணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அதோட டூல் கிட்டோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பைக்கை வீட்டிலே மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த டூல் கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ 14 size பாக்ஸ் ஸ்பேனர் வச்சு இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணோடனே ஆயில் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் கீழே இந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்ஸ் வச்சு நீங்கள் அந்த ஆயிலை ஃபுல்லுமே ட்ரை பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து இன்ஜின் ஆயிலில் வந்து லைட்டாக இன்ஜினை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஆன் பண்ணிங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு இன்ஜின் ஆயில் ட்ரை ஆயிரும். ப்ளஸ் இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி ஷேக் பண்ணிங்கனாலும் இன்ஜின் ஆயில் ஃபுல்லுமே ட்ரை ஆயிரும். இன்ஜின் ஆயில் கொஞ்சம் கூட உள்ளே இருக்காமல் ஃபுல்லும் ட்ரை பண்ணி வெளியே எடுத்துருங்க. ஃபுல்லுமே ட்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த போல்ட்டு ப்ளஸ் அந்த இடத்தையும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. உள்ளே வந்து மண் எதுவுமே போயிடக்கூடாது. ஸோ அதனால் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த போட்டில் டஸ்ட் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் தான். ஸோ அதனால் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் போல்ட்டை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இன்சர்ட் பண்ணுங்கள், ஏன்னா இது வந்து இன்ஜினோட போல்ட்டு. ஸோ அதனால் மரம் போயிடுச்சு, கிராஸ் த்ரெட் ஏற்றி மரம் போயிடுச்சுனாலுமே ப்ராப்ளம். ஸோ ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டு ரொம்ப டைட் வைக்காதீங்க, ஒரு அளவுக்கு டைட் வச்சுக்கோங்க. ரொம்ப டைட் வச்சாலுமே உங்களுக்கு மரம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அதனால் ஒரு அளவுக்கு டைட் வச்சுக்கோங்க, ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க. இப்போ டைட் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் ஆயில் கேப் இருக்கும். இன்ஜின் ஆயில் கேப்பை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இன்ஜின் ஆயில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே நீங்கள் இன்ஜின் ஆயில் ஃபுல்லுமே ஊற்றிட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஊற்றிட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. மேலே எதுவும் ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணுங்கள், இல்லைனாலும் மேலேருந்து ஆயில் லீக் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் மேலே இருக்க கேப்பும் ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிடுங்க. எதுவுமே ரொம்ப டைட் வைக்காதீங்க, ரொம்ப டைட் வச்சாலுமே இன்ஜினில் இருக்க மரம் போயிடும். ஸோ அதனால் ஒரு இருபதாம் கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.